ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு விஎஸ் ஃபார்ம். நான் உங்கள் விஎஸ் வெங்கட் பேசி கொண்டிருக்கிறேன். ஆக்சுவலாக நான் கொஞ்ச நாளாகவே இப்போ இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் போடலான்னு ட்ரை பண்ணிட்டுருக்கேன். பட் பேர்ட்ஸ் தொடர்ந்து செயலுக்கு வந்துட்டுருக்குது அப்படிங்கிற காரணத்தினால என்னால் போட முடியல. பட் கூடிய சீக்கிரத்தை கண்டிப்பாக போடுவேன். சரிங்களா? சரி, இன்றைக்குள்ள வீடியோஸ்க்குள்ளே போகும். இன்றைக்குள்ள வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இது ஒரு எக்ஸாட்டிக் ஃபின்ச்சஸ் ஸ்டாக் வீடியோ. நம்மகிட்ட இதுக்கப்புறம் எக்ஸாட்டிக் ஃபின்ச்சஸ் செயலுக்கு வருமாங்கிறது டவுட்டு. சரிங்களா? ஏன்னா இருக்கிற அவ்வளோ எக்ஸாட்டிக் ஃபின்ச்சஸுமே செயலுக்கு வந்துட்டு இவ்வளோ பேர் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் இருக்கட்டு மெயின்டைன் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. இதில் இப்போ என்னென்ன பேர்ட்ஸ் தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவுல் ஃபின்ச்சஸ், கட் த்ரோட் ஃபின்ச்சஸ், கோல்டியன் ஃபின்ச்சஸ், கோல்டன்லே கிரீன், லுட்டினோ, ப்ளூ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃபின்ச்சஸ், அப்புறம் என்னுடைய ஆல் டைம் ஃபேவரட்டான டைமண்ட் ஃபைடைல் அப்படின்ட்டு இவ்வளோ வெரைட்டி இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம என்னென்னலாம் இருக்குன்ட்டு தனித்தனியாக பார்ப்போம். இப்போ இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக 2 பேர் ஸ்டார் ஃபின்ச்சஸ் இருக்கும். லெஃப்ட்டில் இருக்க 4 பேர் பார்த்தீங்களா, அதுதான் ஸ்டார் ஃபின்ச்சஸ். சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோவில் கலரேஷன் எந்த அளவு தெளிவாக தெரியும்னு தெரியல. அது உடம்பு ஃபுல்லாகவே ஒரு புள்ளியாக இருக்கும், பார்க்க நல்லா குட்டியாக க்யூட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பேர் லாங் டெயில் ஃபின்ச். லாங் டெயிலே பார்த்தீங்கன்னா என்ன கலர் பார்த்தீங்கன்னா நார்மல் கிரே கிடையாது, ஃபான். அதுக்கப்புறம் டைமண்ட் ஃபைடைல் ஒரு பேர் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் கட் த்ரோட் ஃபின்ச், அதாவது லெஃப்ட்டில் இருக்குல்ல, அதாவது அந்த கழுத்தில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கோடு இருக்குல்ல, அது மேல். அதுக்கப்புறம் பிளைனாக இருக்குது ஃபீமேல். அப்புறம் கீழே இருக்கிற ரெண்டுமே நார்மல் அவுல் ஃபின்ச். அவுல் ஃபின்ச்லேயே ஃபான்லாம் உண்டு. அதில் ஃபான் நார்மல் கிரே தான். அப்புறம் லுட்டினோ கோல்டன் ஃபின்ச்சில் ஒரு பேரும், க்ரீன் கோல்டன் ஃபின்ச்சில் ஒரு பேரும் அந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? ஆக்சுவலாக கோல்டன் ஃபின்ச்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு ஆக்சுவலாக பேர்ட்லாம் இருக்குதா அப்படின்னா இது ரியலாக இருக்கா இல்லை நீங்கள் எடிட் பண்ணி போடுறீங்கன்னு கேட்பாங்க. பட் இது உண்மையான கலரே இப்படி தான். சரிங்களா? இப்படி ஒரு மல்டி கலரில் பார்க்கவே அப்படி பார்க்குற எல்லாத்தையுமே அப்படி வாயை பழக்கிற வளைக்கும் அந்த அளவுக்கு இருக்கும். சரிங்களா? சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். அதேமாதிரி பட் என்னுடைய ஆல் டைம் ஃபேவரட்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டைமண்ட் ஃபைடைல் தான். ஏன்னா எனக்கு இன்னமும் அதில் ஒரு பிடித்தம். சரிங்களா? சரி, ஒவ்வொருத்தவங்களும் ஒரு பிடித்தம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம டைமண்ட் ஃபைட்னு சொல்கிறோம்ல, இப்போ தெளிவாக காணிக்கிறேன் பாருங்கள். இந்த ரைட்டில் இருக்குது பார்த்தீங்களா, எப்படி சொல்கிறது, ஜஸ்ட்டு ஃபுல்லாக ஒயிட்டு, ஃபேஸும் ஒயிட்டு, ஒரு ஒரு ஆங்கிரி பேர்ட் மாதிரி மூஞ்சில் ஒரு பிளாக் மார்க் கூட இருக்குல்ல, உடம்புல புள்ளியாட்டு, பெரிய பெரிய புள்ளியாட்டு, அதுதாங்க டைமண்ட் ஃபைடைல். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. அது ஆக்சுவலாக மொத்தம் ஆமாம் ஒரு பேர் தான் சேலுக்கு இருக்குது. சரிங்களா? இந்த ஒரு பேர் மட்டும் தான் இருக்குது. வேறு பேர் இந்தமாரி எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. சரி, அதேமாரி அதை ஒட்டி இருக்கிறது லாங் டெயில் நான் முதல்ல சொன்னேன். அதேமாரி சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ஒரு சின்ன ஒரு ரிக்வஸ்ட்டுங்க. அதாவது இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியணும் அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு வாட்ஸ்அப்லேயே இல்லை நேராக ஃபோன் பண்ணி எனக்கு ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தெரியணும் நீங்கள் சொல்லிதாங்கன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக சொல்லி தருவேன். சரிங்களா? அதை விட்டு நீங்கள் பேர்ட்ஸ் வாங்கும் மாதிரியே சில பேர் கேட்டுக்கிட்டு கடைசியில் இன்ஃபர்மேஷன் கேட்க தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லாதீங்க. அதாவது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது ஓப்பனாக ஃபஸ்ட்டு எடுங்க. நான் கண்டிப்பாக எனக்கு டைம் இருக்கும்போது டைம் இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். சரிங்களா? அதேமாரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துக்குமே பண்ணலாம். எல்லா இடத்துக்குன்னா எப்படி சொல்கிறேன்னா, அது டேரெக்டாக வச்சுட்டா ஒரே பஸ்ஸில் வரும் அப்படிங்கிற பட்சத்தில் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரே பஸ்ஸில் வராது, 2 பஸ்ஸில் தான் வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் எதுக்கு அனுப்பின எங்களை அனுப்பவும் தெரியாது. ஸோ அது மட்டும் மன்னிச்சிருங்க. மற்றபடி பேர்ட்ஸ் ஹெல்த் கண்டிஷன் தான் ஒரு பிரச்சனை கிடையாது. எல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாமே ஆல்மோஸ்ட் டிஎன்ஏ பேர்ட்ஸ் தான். சரிங்களா? அதுமாதிரி இப்போ நீங்கள் பார்த்துருக்க கேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு லுட்டினோ கோல்டியனும் ஒரு ப்ளூ கோல்டியனும் இருக்கும், அது ஒரு பேர். அப்புறம் கட் த்ரோட் ஃபின்ச்சில் ஒரு பேர் இருக்கும். அப்புறம் அவுல் ஃபின்ச்சஸில் ஒரு பேர். வேறு கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது லாங் டெயிலே ஒயிட்டு. சரிங்களா? இது கொஞ்சம் ரேர் தான். பட் இப்போது மார்க்கெட்டில் எல்லா படமே ஓரளவு இப்போ தான் வருது. பட் பார்க்க அல்டிமேட்டாக இருக்கும். இந்த ஃப்ரெண்டாக வருது பார்த்தீங்களா, இது மேலே பேக்கில் நிற்குது, பேக்கில் தரலில் துளிட்டு நிற்குதில்ல, அது லாங் டெயிலில் ஒயிட் ஃபீமேல். சரிங்களா? மற்றபடி அவ்வளோதாங்க. லாங் டெயில் அதாவது எக்ஸாட்டிக் ஃபின்ச்சஸ் அவ்வளோதான் நம்மகிட்ட உள்ள ஸ்டாக்கு. இதுக்கப்புறம் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு வராது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிற பேர்ட்ஸ் அவ்வளோமே சேலுக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் தான் யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வாங்கி ரெண்டாவது இல்லை வேண்டாம்னு விற்றா தான் சேலுக்கு வந்தால் உண்டு. ஸோ வாங்குறவங்களாம் முடிஞ்ச சீக்கிரமாக கேட்டுடுங்க. அதேமாரி இது நம்ம 2 நாள் முன்னாடி போட்டிருந்த ஹேண்ட் ஃபின்ச்சஸ் எல்லாமே சேல் ஆகிட்டு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. நான் ஜஸ்ட் போஸ்ட் பண்ணி ஒரு 1 hour 1.5 மணிக்குள்ளே சேல் ஆகிட்டு. அதேமாரி பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட 1000 சப்ஸ்கிரிப்ஷன் நெருங்க போகுதுங்க. ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 10 போல் வந்துனாலே போதும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். சரிங்க, அடுத்த வீடியோ பார்க்கலாமா? பாய்.